Guys, it's me Tamizh. Welcome back to our channel. And in this video, we have a review. So, Hilary, Rhoda, Eyeshadow palette, Rhoda, review and demo. This Eyeshadow palette is in the market. But in our channel, we have an in-depth review. So, that's why video. This Eyeshadow palette, you are beginner, you can try and try a video Eyeshadow palette. So, I have Eyeshadow palette, I have created this eye look. If you video, skip the full video. So, without any further ado, let's get started. Eyeshadow palette பத்தி நான் கொஞ்சமா சொல்லிடுறேன் சோ இது வந்து ஹிலாரி ரோடாவோட ஐஷேடோ பாலெட் இதோட வேரியன்ட் வந்து 02 அப்படிங்கிறது இதுலயே உங்களுக்கு இன்னொரு நியூட்ஸ் பாலெட்டும் கிடைக்குது Amazonல உங்களுக்கு எப்பவுமே வந்து காம்போ ஆஃபர்ஸ் இருக்கும் இந்த ஒரு கலர்ஃபுல் பாலெட் அண்ட் இன்னொரு நியூட்ஸ் தீம் இருக்க ஒரு பாலெட் வந்து காம்போல கிடைக்கும் 250 தான் வரும் சோ அப்ப ரொம்ப அஃபோர்டபிளாவே கிடைக்கும் அப்படி வேண்டாம் உங்களுக்கு ஒரு பாலெட் மட்டும் போதும் அப்படினா நீங்க தனித்தனியா வாங்கிக்கிற மாதிரி இருக்கும் So, the actual cost is 229 அப்படினு போட்டுருக்காங்க பட் ஆஃபர் டைம்ல ரொம்ப கம்மியா கிடைக்கும் நார்மலாவே வந்து 180 170 க்கு தான் வாங்குறீங்க சோ நீங்க Amazonல வாங்குனீங்கனா ரொம்ப So, this is the eyeshadow palette. You have total 16 shades. That is 4 shades are shimmery shades. And all of them are matte shades. So, this is the And this is the two variants. This is a full nude palette. But this is a colorful theme palette. So, you can play the colors in the palette. You can play the palette. This price is 200, 210 and the vary. I have 180 rupees. So, this pigmentation is very good. I will swatch it. It's super good. Pigmentation blending is very quick. So, we will move the demo part. Now, we will prep the base makeup and the eyelid. So, that's why we will move the eyeshadow. So, first, I will do this pink shade. In the second, I will do this pink shade. I will place the first shade in the lid. So the pink shade வந்து நான் 1 3rd of the eyelid ல வந்து place பண்ணிருக்கேன் இப்போ அடுத்து நான் இதல இருக்க இந்த ஒரு purple color வேண்டாம் இந்த ஒரு purple color எடுத்துக்கறேன் சோ இது எடுத்து நான் என்னோட அடுத்த பார்ட்ல place பண்ணிக்கிறேன் இந்த கலர் நல்லா இருக்கு இந்த palette இருக்க இந்த ஒரு blue shade எடுத்துட்டேன் இது வந்து ஒரு நல்ல ஒரு sky blue இதுவும் matte shade தான் சோ இது எடுத்து என்னோட லாஸ்ட் அந்த outer V ல வந்து நான் place பண்ணிக்கேன் என்னோட விஷயம் என்னன்னா place பண்றதோட இல்லாம நான் place பண்ணி லைட்டா வந்து blend உம் பண்ணிக்கிறேன் சோ நான் வந்து இந்த eyelid முடிச்சிட்டேன் Purple blue in the combination So, So, ippa na vandu enoda crease vandu na cut panikiren ippa na enoda crease vandu cut panikiren edukaga appadina innum konja color try pannanum ana enoda little edam illa adha na vandu enoda crease cut pannitaduk appra use pannalam paakuren enoda crease cut pannaduk na purple oda indha or concealer palette la irukka or concealer eduthukuren crease வந்து நான் கட் பண்ணிட்டேன் இப்போ நான் என்ன பண்றேனா shimmer shade try பண்ணலாம் அப்படிங்கறேன் try பண்ணலாம் இல்ல நான் ஆல்ரெடி try பண்ணிருக்கேன் நான் just சொல்றேன் இந்த ஒரு sea blue இந்த ஒரு shade எடுத்துக்கறேன் இது வந்து ஒரு glitter shade தான் சோ இது எடுத்து என்னோட again first 1/3 ல மட்டும் place பண்ணிக்கிறேன் நான் இந்த ஒரு green எடுத்துக்கறேன் இது வந்து நல்ல ஒரு light green மாதிரி சோ இந்த ஒரு green எடுத்து அடுத்து Part la na place panikla. So on the blue ottuna madri na the green place panikla. The green la vandu andha alavukku pigment illa pigment illa na brush la vandu pick panna mattendu. Na vandu enoda kai la eduthu na apply pandren. Adutha na indha yellow shade eduthukuren. Yellow vandu eppovume vandu indha palette la romba pigmented ah irukadhu. இது கையில பாக்கும்போது நல்லா தெரியுது பட்
ஐலிட்ல எந்த அளவுக்கு ஒர்க் ஆகும்னு தெரியல. ஸோ நான் அடுத்து இந்த எல்லோ கலர் எடுத்து என்னோட லிட்ல பிளேஸ் பண்ணிக்கிறேன். ஃபிங்கரில் எடுக்கும்போது உங்களுக்கு நல்ல பே ஆஃப் இருக்குது, பட் ப்ரெஷில் கண்டிப்பாக இந்த மாதிரி வராது. ஃபிங்கர்லேயே நீங்கள் வந்து அப்ளை பண்ணிக்கலாம். நான் அப்படியே எடுத்து லைட்டாக என்னோடய ஃபிங்கர் வச்சு நான் ப்ளெண்ட் பண்ணிக்கிறேன். அடுத்து நான் ஃபைனலாக இந்த ஒரு ரெட் எடுத்துக்கிறேன். இந்த ரெட் எடுத்து என்னோடய அவுட்டர் வீல் மட்டும் நான் லைட்டாக பிளேஸ் பண்ணிக்கிறேன். ஸோ அந்த ப்ளூவோட இந்த ரெட் வந்து லைட்டாக மெர்ஜ் ஆகிற மாதிரி. ஸோ எஸ் இவ்வளோ தான், இது வந்து ஒரு கலர்ஃபுல்லான ஐ லுக் மாதிரி வந்திருக்கு. பட் இன்னுமே வந்து ஃபுல்ஃபில்லாக, லைக் இன்னும் வந்து நான் ஃபுல்லாக வந்து க்ளீனாக ப்ளெண்ட் பண்ணலையோ அப்படின்னு தோணுது. ஸோ அங்கங்கே கொஞ்சம் பேச்சி பேச்சியாக இருக்குது, அதை மட்டும் நான் கரெக்ட் பண்ணிட்டு வந்துட்டு நான் உங்களுக்கு நான் வந்து என்னோட ஐ லுக் ஃபுல்லாக கம்ப்ளீட் பண்ணிட்டேன். என்னோடய ஐ லுக் எல்லாமே லைக் மஸ்காரா காஜல் எல்லாமே முடிச்சிட்டேன். காஜலுக்கு வந்து நான் இன்றைக்கி ஒரு ப்ளூ காஜல் வச்சுருக்கேன், ப்ளூ ஹெவன்லேருந்து. எனக்கு வந்து இந்த கலர்ஃபுல் தீமுக்கு வந்து ரொம்ப பிளாக்காக போட கொஞ்சம் சட்டிலாக இருக்க மாதிரி இருக்கும், கொஞ்சம் வேறு டிஃப்ரெண்ட்டாக ட்ரை பண்ணலான்னு தோணுச்சு. அதனால் நான் வந்து அந்த காஜல் யூஸ் பண்ணேன். அது வேறு நான் ரொம்ப நாளாக யூஸ் பண்ணாமலே வச்சுருக்கேன், அதனால சரி எப்படியாவது காலி பண்ணணும் அப்படின்றதுக்காக யூஸ் பண்ணியிருக்கேன். ரொம்ப ரொம்ப நல்லாயிருக்கு. இந்த ஐ லுக்கு வந்து இந்த காஜல் ரொம்ப அழகாக எடுத்து கொடுத்துருக்கு. ஸோ நான் என்ன சொல்வேன்னா, நீங்கள் வந்து பிகினராக இருக்கீங்க, அஃபோர்டபுளாக ஒரு ஐஷோட பேலட் பார்க்குறீங்க, பட் நிறைய கலர் தீம்ஸும் இருக்கணும், உங்களுக்கு வந்து கலர்ஸில் ப்ளே பண்ணுறது ரொம்ப பிடிக்கும் அப்படின்னா நீங்கள் கண்டிப்பாக இந்த ஒரு ஐஷோட பேலட் வாங்கி வச்சுக்கலாம். பிக்மெண்டேஷன் ரொம்ப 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 நல்லாயிருக்கும். பிளெண்டிங் ரொம்ப ஈஸி தான் சொன்னால், ரொம்ப குவிக்காகவே பிளெண்ட் ஆகிடும், ரொம்ப பேச்சி பேச்சியாக இருக்காது. ஸோ உங்களுக்கு பார்க்கும்போதே தெரிஞ்சிருக்கும் இந்த அளவுக்கு ஒரு பிக்மெண்ட் இருக்க ஒரு ஐஷோட பேலட் வந்து இவ்வளோ அஃபோர்டபுளாக கிடைக்கிறது. இட்ஸ் ஸ்டீல் தான். ஸோ எனக்கு கேட்டிங்கன்னா கண்டிப்பாக இந்த ஐஷோட பேலட் வந்து எல்லாமே வாங்கி வச்சுக்கணும் அப்படின்னு தான் சொல்லுவேன். ஹோப் இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்கோன்னு நினைக்கிறேன். பிடிச்சிருந்தா லைக் பண்ணிக்கோங்க, நம்மளோட சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, பக்கத்தில் இருக்க பெல் கிளிக் பண்ணிக்கோங்க. ஸோ இன்னொரு நெக்ஸ்ட் இன்ட்ரெஸ்டிங் வீடியோவில் பார்க்கலாம். சரி.